guys, welcome back to Arts of Vanshika. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்கமி ஃப்ளார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தேவையான திங்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுக்கு சிசர்ஸ், அதுக்கப்புறமா இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிற குட்டியாக அந்த மாதிரி ஒரு பேப்பரை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு லீஃப் பண்ண போது தேவைப்படும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அந்த ஸ்டிக்கு நம்ம ஸ்டெம்முக்கு பண்ண போது இந்த மாதிரி தேவைப்படும். அதுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட க்ரீன் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட க்ரீன் இல்லை, ஸோ நான் அதனால ப்ளூ எடுத்திருக்கேன். உங்கள்கிட்டையும் க்ரீன் இல்லைன்னா நீங்கள் ப்ளூ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரெட் கலர் பேப்பர் எடுத்துக்கலாம். இதை நம்மளுக்கு ஃப்ளார் பண்ண போது தேவைப்படும். நெக்ஸ்ட்டு நம்ம காயின் அண்டு க்ளூ எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரெட் கலர் ஷீட் எடுத்துக்கிட்டு 15 சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணிக்கலாம். போத் சைட்ஸ் 15 சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ண உடனே நம்ம அந்த ஷீட்டை கட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிற ஷீட்டை இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி பண்ணோடனே இந்த ஷீட்டை நம்ம இந்த மாதிரி ஹாஃபாக பண்ணிக்கலாம். இப்படி ஹாஃபாக பண்ணிவிட்டு இங்கே மிடில் நம்ம க்ளூ வச்சு ஒட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒட்டினோடனே நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பேப்பர் ஃபேன் மாதிரி கிடச்சிருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம 2 பேப்பர் ஃபேன்ஸ் எடுத்துக்கலாம். அண்ட் இப்போ இந்த ரெண்டையும் நம்ம க்ளூ வச்சு ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ ஒட்டினதும் அது கொஞ்சம் ட்ரை ஆன உடனே இப்போ இந்த சைடு நம்ம க்ளூ ஒட்டிக்கலாம். அண்ட் இந்த சைடு க்ளூ ஒட்டிக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒட்டினோடனே நம்மளுக்கு ஃப்ளார் கிடச்சிடும். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் பேப்பர்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு காயின் எடுத்துக்கலாம். அண்டு ஒரு பென்சில் எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அந்த காயினை ட்ரேஸ் பண்ணலாம்.
ஸோ இப்போ இந்த ஷேப்பை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த சர்க்கிள் கட் பண்ணதை அந்த ஃப்ளார் மேலே ஒட்டிக்கலாம். அண்ட் சர்க்கிளோட பேக் சைட்லேயும் நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஃப்ளார் கிடச்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ளூ கலர் பேப்பர் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேப்பரை நம்ம வந்து ஸ்டிக் மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ரோல் பண்ணோடனே நம்ம வந்து க்ளூவால் ஒட்டிக்கலாம். நெக்ஸ்ட் சிசர்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டிக் பண்ணிக்கலாம். நீங்கள் க்ரீன் கலர் பேப்பரை வச்சு கூட பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ வந்து க்ளூ எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பேப்பர் ஃபேன்ஸில் ஒரு ஹோல் இருக்கும், அந்த சைடில் நம்ம க்ளூ ஒட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ அந்த ஸ்டிக்கை உள்ளார வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அந்த ஒன்னே ப்ரெஸ் பண்ண ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி லீஃப் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு க்ரீன் ஷீட்டை நம்ம வந்து ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம் லீஃப் மாதிரி. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம் நான் எப்படி ட்ரா பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம இதையே கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணோடனே இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபேனுக்கு வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணமோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். பேக் அண்ட் ஃப்ரண்ட் அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆகும். அண்ட் அதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இது பண்ணால் நம்மளுக்கு லீஃப் கிடச்சிடும். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கிற லீஃபை நம்ம இதில் ஒட்டிக்கலாம். ஸோ இங்கே ஒரு பெரிய லீஃப் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறமா கீழே நம்ம சின்ன லீஃப் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு லீஃபையும் நம்ம இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த லீஃபை இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட பேப்பர் ஃப்ளார், ஆர்காமி பேப்பர் ஃப்ளார் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பாய் ஆல்.